ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இடையில நிறையா டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்னுடைய ஃப்ரிட்ஜு பார்த்தீங்க அப்படின்னா டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. ஓவராலாக ஒரு வியூ பார்த்துருங்க. கிரே கலர் தான், வேர்ல்பூல் கம்பெனியோடது. நீங்கள் இப்போ நான் ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன். இப்போ தான் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜு வாங்குறீங்க, இல்லை ஃப்ரிட்ஜை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் வாங்கும்போதே நல்ல பொருளாக வாங்கிக்கோங்க. நம்ம எப்போவுமே எந்த பொருள் வாங்கினாலும் அதை வாங்கும்போதே நல்ல பொருளாக வாங்கிட்டோன்னா திருப்பி திருப்பி நம்ம மாற்றிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நானும் சின்ன ஃப்ரிட்ஜு தான் வச்சுருந்தேன். எனக்கு அது ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருந்துச்சு. நான் இப்போ தான் வந்து 1 இயராக தான் இந்த ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கேன். எனக்கு வாங்கினா இந்த மாதிரி தான் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் இவ்வளோ நாளாக வாங்காமே வச்சுருந்தேன். ஃபேமிலி சின்னதாகவே இருந்தாலும் உங்களுக்கு வந்து இது எப்போவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃபேமிலி அடுத்து பெருசானாலுமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா மளிகை சாமானும் காய்கறி வைக்கிறதுக்கு தான் நான் வந்து ஃப்ரிட்ஜு வந்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை சூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு ஃப்ரிட்ஜு கவர் போட்டிருக்கேன். அதில் சைடில் வந்து பால் கார்டு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஃப்ரீசருக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப் ட்ரே இருக்குது. ஒரு கேஸ்கட் வச்சுருக்கேன். அது பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் துருவி வச்சுருக்கேன். ஒரு தேங்காய் துருவி ஃப்ரீசர்லேயும் ஒன்று வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணிப்பேன். இதில் சத்து மாவு இருக்குது. பாக்ஸ்லாம் வந்து பிளாஸ்டிக் பாக்ஸ்லாம் வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். மேக்ஸிமம் வந்து நான் பிளாஸ்டிக் பாக்ஸ் வச்சுருக்க மாட்டேன். என்னோடய கிச்சன் டூர்லேயே சொல்லியிருப்பேன். நான் பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து ஃப்ரீசரில் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்குவேன், மாவு இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் எப்போவுமே ஐஸ்கிரீம் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ மழை காலம் அப்படிங்கிறனால நான் ஐஸ்கிரீம் வாங்கி வைக்கல. ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நடுராத்திரியாக இருந்தாலும் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு தூங்குவார். அவருக்கு ஏதோ அது ஒரு பழக்கம். இப்போ வாங்கி வச்சோன்னா தம்பி எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கான், அதனால் வாங்கி வைக்கிறதில்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ்கெட்டில் பார்த்திங்கன்னா மளிகை சாமான் தான் போட்டு வச்சுருப்பேன். அந்த பாக்ஸ்லலாம் மாவு ஐட்டம்ஸ்லாம் போட்டு வச்சுப்பேன். இப்போ இன்னொரு பேஸ்கெட் வந்துடும். இப்போ இந்த மாவு ஐட்டம்ஸ்லாம் நான் இப்போ மளிகை சாமான் வந்து எனக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு 2 நாளாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒர்க்கு ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் வந்து நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு போகலான் இருந்தேன். சரி ஓகே போட்டுடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு டோரில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட்டு, பேக்கிங் பவுடர், சோடா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் அதெல்லாம் வந்து பீஸா கொடுப்பாங்களே அதெல்லாம் வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அக்கா கொடுத்த குழம்பு மிளகாய் தூள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம் வச்சுருக்கேன், சப்ஜா சீட்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதில் நான் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வச்சுருக்கேன். எல்லாமே முடிஞ்சிருச்சு. மளிகை சாமான் வாங்கிட்டு தான் அரைக்கணும். நான் அரைக்கும்போது வீடியோ போடுறேன், வேணும்னா சொல்லுங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் இதான் வச்சுருக்கேன். அடுத்து ஃப்ரிட்ஜில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து வெளியே டோரில் நிறைய மேக்னெட்லாம் வாங்கி ஓட்டணும்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பால் ட்ரேயில் வந்து பால் இப்போ தான் எடுத்து காய்ச்சினேன், தம்பி வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதில் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் ஐஸ் வாட்டர் ஊற்றி வச்சுருக்கேன். அது வந்து ஹஸ்பண்ட் வந்து குடிப்பார். சம்டைம்ஸ் இல்லை அப்படின்னா வேண்டான்னா கீழே ஊற்றிடுவேன். தம்பி எடுத்து குடிப்பான், அதனால் ஊற்றி வைக்கிறது இல்லை. இந்த பேஸ்கெட்டில் பார்த்திங்கன்னா பழம்லாம் போட்டு வச்சுருக்கேன். அந்த பேஸ்கெட் வெறும் 50 ரூபா தான், நல்ல குவாலிட்டியாக தான் இருந்தது. இது அதை விட நல்ல குவாலிட்டியான பாக்ஸு. இது கொஞ்சம் ஜாஸ்தி. இதில் தக்காளி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக காய்கறி எப்படி கெட்டு போகாமல் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அதோட வீடியோவும் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஃப்யூச்சரில் போடுறேன். இதில் பார்த்திங்க அப்படின்னா தயிர் இருக்குது, உர ஊற்றி வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ மழை காலங்கிறனால யூஸ் பண்ணல. அதில் இந்த சின்ன பாக்ஸில் வந்து சட்னி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த பெரிய பாக்ஸில் என்ன வச்சுருக்கேன்னா சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் தோல் உரித்து கழுவி எடுத்து வச்சுப்பேன், ஒரு வாரத்துக்கு தேவையானது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் ஊற வச்சு ஒரு வாரத்துக்கு தேவையானதை நான் ரெடி பண்ணி வச்சுப்பேன். ஜூஸ் எது போட்டாலும் ஒரு ஸ்பூன் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா பாடி ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதுக்காக நான் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு ஒரு பாக்ஸ் தான் இருக்குது. மாவு எப்போவுமே நிறைய ஆட்டி வச்சுப்பேன். ஒரு வாரம் 10 நாளைக்கு நான் ஆட்டி வச்சுப்பேன். அதுவும் வந்து வீடியோ போட்டிருக்கேன், டைம் கிடைக்கும்போது அதுவும் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்வீட் கார்ன் இருக்குது. அதுக்கப்புறம் மேலே வந்து கிரேப்ஸ் இருக்குது. இந்த 3 பாக்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிலாம் நறுக்கி போட்டு வச்சுருக்கேன். நான் வந்து காய்கறி வாங்கினேன்னா இதெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுவும் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்த வீடியோஸ் போடுறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா பீக்கங்காய் நான் வந்து நாளைக்கு சமைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸு பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச பாக்ஸு.
இது வந்து நான் வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதில் வந்து என்னென்னு போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாலாம் போட்டு வச்சுருக்கேன். இந்த ஒரு பாக்ஸ் எடுத்தாலே உங்களுக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். தனித்தனியாக நீங்கள் ஒவ்வொன்றிலையாக போட்டு வச்சுட்டு தனித்தனி பாக்ஸாக எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும், இடத்தையும் பிடிச்சி அடைக்கும். இது ஒரு பாக்ஸ்னால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதோட லிங்க் கிடச்சிச்சின்னா இதுவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். 250 ரூபா 300 அந்த ரேஞ்சில் தான் வரும். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸு பார்த்தீங்க அப்படின்னா காஞ்ச கருப்பு திராட்சை போட்டு வச்சுருக்கேன். மேக்ஸிமம் நம்ம ஹோட்டலில் சாப்பாடெல்லாம் வாங்குவோம் இல்லையா, அந்த பாக்ஸெல்லாம் நான் வாஷ் பண்ணி வச்சுப்பேன். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு வச்சுக்கிறக்காக வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேயுமே காய்கறிலாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து நான் இப்படி தான் ரெடி பண்ணி வச்சுப்பேன். எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு சீக்கிரமும் கெட்டு போகாது. எல்லாமே வந்து பாக்ஸில் போட்டு வச்சுப்பேன், கவரில் போட்டு வச்சுப்பேன். இதுக்குன்னு தனியாலாம் செலவு பண்ணி எந்த இதுவும் வாங்குறதில்ல. அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் தனியாக வச்சுருக்கேன். கொழக்கட்டை எதாவது செஞ்சோன்னா சில்லு மாதிரி செஞ்சு சாப்பிட்றக்கு, சில்லு எடுத்து வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக. அதுக்கப்புறம் முட்டை ட்ரேயில் வந்து முட்டை இருக்குது, 2 முட்டை தான் இருக்குது. இன்றைக்கி முட்டை நிறையா செஞ்சுருந்தேன், அதனால முட்டை இல்லை, எல்லாமே நாளைக்கு வாங்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் எசன்ஸு, நெயில் பாலிஷு, ரோஸ் வாட்ரு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஊறுகாய் பாக்கெட் இருக்குது, நேற்று ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ருந்தோம், அது கொடுத்துருந்தாங்க. சரி எதுக்காவது யூஸ் ஆகவே அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தேன். எதையுமே வந்து மேக்ஸிமம் தூக்கி போடாதீங்க, என்றைக்காவது ஒரு நாள் எதையாவது யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கடுகு, சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு வச்சுப்பேன். வெளியே அஞ்சரை பெட்டியில் வச்சுப்பேன், மிச்சத்தெல்லாம் இதில் போட்டு வச்சுப்பேன், தேவைப்படும் போது எடுத்துப்பேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா புளி பேஸ்ட்டு, இதுவுமே மீல் ப்ரிப்ரேஷன் வீடியோவில் போட்டிருக்கேன். 6 மாதம் வரைக்கும் உங்களுக்கு கெடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு கவர் போட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியெல்லாம் உள்ளே விழுகாமல் இருக்கிறக்காக நான் அந்த மாதிரி கவரை கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு உரித்து வச்சுக்கிறேன். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். ஃப்ரீசர்லேயும் ஒரு தேங்காய் வச்சுருக்கேன், நான் சொல்லியிருந்தேன்ல. அதுக்கப்புறம் கீழே பார்த்திங்கன்னா லெமன் வந்து ஒரு பாட்டிலில் தண்ணி ஊற்றி போட்டு வச்சுருக்கேன், சீக்கிரமாக வாடாது, அழுகி போகாது, அதுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா நெய் வாங்குறதுக்கு கொண்டு போவேன், அதனால் வந்து இதுவுமே யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ்லலாம் கருவேப்பிலை பொடி, அதுக்கப்புறம் வந்து ஓமம், அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. கருவேப்பிலை பொடி ஜூஸ் போட்டு குடிக்கலாம், நான் அதுவும் வீடியோ போட்டிருக்கேன். இதில் கல்கண்டு இருக்குது, சாமிக்காக இது தனியாக எடுத்து வச்சுட்டேன், ஒரு ஓரமாக இருக்கட்டும் அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஓமம், அதுக்கப்புறம் எள்ளு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அந்த பாக்ஸில் வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ நான் வந்து இப்படி தான் வந்து மேக்ஸிமம் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அவ்வளோதான். நான் இப்படி தான் வந்து ஃப்ரிட்ஜை மெயின்டைன் பண்ணிக்குவேன், எப்போவுமே இதே மாதிரியே க்ளீனாகவே மெயின்டைன் பண்ணிக்குவேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.